இன்றைய தேதிக்கு எல்லோரும் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு தான் இருக்கோம். அப்படி வேலைக்கு போகும்போது நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் நெக் பேண்டை எடுத்து வச்சு யூஸ் பண்ணலான்னு உட்காரும்போது சார்ஜ் இல்லைன்னா எவ்வளோ கடுப்பாக இருக்கும். அட இதுக்கு பேசாமல் ஒயர்டு ஹெட்ஃபோனே வாங்கிக்கலாம்ப்பா. இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி ஒரு சார்ஜ் நிற்க மாட்டுது. கடைசியாக ஒரு 2-3 நாள் தான் யூஸ் பண்ணேன். அதுக்குள்ளேயே சார்ஜ் போயிடுச்சு. பேசாமல் ஒயர்டே வாங்கிக்கலாம் போல் அப்படின்னு நினப்பு நிறையா பேருக்கு வரும். ஸோ ப்ளூடூத் இயர்பட்ஸ் ஆர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இது எல்லாத்துலேயும் இருக்க பெரிய ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி பேக்கப் தான். ஸோ இதில் நல்ல ஒரு பேட்ரி பேக்கப்போடு இருக்கிற ஒரு நெக் பேண்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த கோவா டைப் மாடல் தான். பொதுவாக பேட்ரி பேக்கப் அதிகமாகணுன்னா கம்பெனி செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சவுண்டு குவாலிட்டிலையும் பேஸ் குவாலிட்டிலையும் கை வச்சுருவாங்க. அப்போ தான் பேட்ரி பேக்கப் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. பட் இங்கே அப்படியே ஆல்டர்னேட்டிவ் எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை. சவுண்டாகட்டும் இல்லை பேஸாக இருக்கட்டும் எல்லாமே எக்ஸ்ட்ரீமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேட்ரி பேக்கப்பும் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி நீங்கள் சிங்கிள் சார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹெவி யூஸராக இருந்தால் கூட குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு மேலே யூஸ் பண்ணலாம். அண்ட் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம பசங்க சில்லறையை செதற விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பசங்க கொடுத்த ரேட்டிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.2 ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வரைக்கும் வாங்கினோம் எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு பேஸுக்காக இருந்தாலும் மியூசிக்காக இருக்கட்டும் இல்லை பேட்ரி பேக்கப்புக்காக இருக்கட்டும் 4.2 ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைய தேதிக்கு பேட்ரி பேக்கப்போட சவுண்டு குவாலிட்டியில் நல்லா இருக்குன்னு சொல்லி இவ்வளோ ஹையான ரேட்டிங் வாங்கின ஒரே ஒரு ஹெட்ஃபோன் இது மட்டும்தான். பேட்ரி பேக்கப் 150 மணி நேரம் இருக்கிறது போட்டில் ஒரு டைப் இருக்குது. ஸோ அந்த மாடல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரிவ்யூ வாங்கலை. ஏன்னா அது லான்ச் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது, நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. பட் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது ப்ரைஸ் வைஸ் அதை விட இது ஒரு 150 ருபீஸ் கம்மி தான். அண்ட் ஆல்சோ பேட்ரி பேக்கப்பும் ஒரு 50 மணி நேரம் கம்மி தான். ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு டிஃபால்ட்டாக 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்டெண்ட் வாரண்ட்டி பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த போட்டு வாங்குற அந்த 150 ஹவர்ஸ் போட் மாடல் வாங்குறதுலே நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி கிடைக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர்லேருந்து 2 இயர்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதாவது 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வாரண்ட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நெக் பேண்டுக்கு 3 வருஷம் ஒரு 1500 ரூபா 1200 நெக் பேண்டுக்கு நல்ல பேட்ரி பேக்கப், சவுண்டு குவாலிட்டி அப்புறம் பேஸுமே கூட வருதுன்றனால ஒரு 3 வருஷம் வாரண்ட்டியோட வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ டிஃபால்ட்டாக கம்பெனியில் கொடுக்குற வாரண்ட்டி 1 இயரும் அது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி நம்ம கிடைக்கிற வாரண்ட்டி ஒரு 2 இயர்ஸ் மொத்தம் 3 இயர்ஸ் இதை அழகாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக எக்ஸ்டெண்ட் வாரண்ட்டிலாம் போட்டே நமக்கு ஒரு 1600 உள்ளே தான் வரும். அதுவும் ஒரு 10 டேஸ் பேட்ரி பேக்கப்பு அண்டு சவுண்டு குவாலிட்டி அண்ட் பேஸ் நல்லா இருக்கிற ஒரு நெக் பேண்ட். ஸோ இதில் கேமிங்க்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேமிங்க்கு யூஸ் பண்ணலாம். கேமிங் ஹெட்செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக தேவைப்படுறது அந்த லேக் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதுவுமே இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்டு குவாலிட்டியுமே நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு கேமிங்க்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பேஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் அதை தாண்டி பேட்ரி பேக்கப் ஸோ அது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ அது இல்லாமல் நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்றதும் இருக்குது. ஸோ இப்படி வாட்டர் ப்ரூஃபிங் ஸ்ப்ளாஷ் ப்ரூஃபிங் இப்படி நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் இதை வாங்கலாம். போத் நீங்கள் ரெகுலரான ஃபோன் காலுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கேமிங்க்கு வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மியூசிக் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, கண்ணை மூடிட்டு இந்த நெக் பேண்ட் வாங்கலாம். ஸோ இந்த சூப்பரான நெக் பேண்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் வாங்கிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ நீங்கள் இதே ரேஞ்சில் வேறு ஏதாவது மாடல் பார்த்தீங்கன்னா கூட சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 to 4 டேஸ் நான் தேடி பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு ரேட்டிங் வாங்கினது அமேசானில் இன்னி தேதிக்கு இல்லை. அண்டு இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் உள்ள நெக் பேண்டும் இல்லை. ஸோ உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் எக்ஸ்டெண்ட் வாரண்ட்டி இல்லாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1300 1400 தான் வரும். அப்படி வாங்கும்போது உங்களுக்கு 1 இயர் வாரண்ட்டி வந்துடும். ஸோ 1 இயர் வாரண்ட்டி எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ்க்கு ரொம்பவே அதிகம் தான். இல்லை வேணும்னாலும் 1 இயர் வாரண்ட்டி வேணுனாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இன்னும் 2 வருஷம் வாரண்ட்டி வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதை மறந்துடாதீங்க, வாங்கும்போது அதை கன்சிடர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த டீல் ரொம்பவே நல்ல டீலாக அமையும். அண்ட் நான் சொல்கிறேன்ற நம்ப கூட தேவையில்லை. நீங்கள் தைரியமாக போயிட்டு இந்த ப்ராடக்டோடைய ரிவ்யூ ஜஸ்ட்டு படித்து பாருங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கே புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்ல டீல்ஸ்லாம் தெரிஞ்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லைக் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் ஒரு வேளை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்ம லிங்க்கை யூஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ரிவ்யூவும் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில். இதுக்கப்புறம் வாங்க போகிறவங்க அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு வாங்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ நிஜமாவே பிடிச்சதுன்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைங்க. தேங்க்யூ.